ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆசிட் ரெயின். ஆசிட் ரெயின் ஃபஸ்ட் வந்துட்டு இன்ட்ரோ. ரெயின் வாட்டர் ஹேஸ் pH ஆஃப் 5.6. எப்பயுமே ரெயின் வாட்டரோட pH வந்துட்டு 5.6 தான் இருக்கும். when it mixes with nitrogen dioxide, sulfur dioxide in air, it produces nitric acid and sulfuric acid. அதோட ரியாக்ஷன் இங்கே கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு சல்ஃபர் டை ஆக்சைடு. இது வந்துட்டு ஆக்சிஜன் அண்ட் வாட்டரோடு சேரும்போது நம்மளுக்கு சல்ஃபியூரிக் ஆசிடாக ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் ஃபுல்லாக அட்மாஸ்ஃபியர்லேயே நடக்குது. அப்போது இதோட பிஹெச் ட்ராப்ஸ் டு 5.6. சல்ஃபியூரிக் ஆசிட் நைட்ரிக் ஆசிடோட பிஹெச் வந்துட்டு 5.6 மாறுது. இப்போ வந்துட்டு நைட்ரோஜன் டை ஆக்சைடு வந்துட்டு ஆக்சிஜனோடு மாறும்போது ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகிட்டு மறுபடியும் வாட்டரோட ரியாக்ட் ஆகுது. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது நைட்ரிக் ஆசிட். இதுதான் ஆசிட் ரெயினோட ரெண்டு இம்பார்ட்டண்ட் கன்வர்ஷன் ஃபார்முலாஸ். இதோட என்னென்ன எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, டேமேஜ் டு பில்டிங்ஸ் அண்ட் மார்பிள்ஸ். இந்த ஆசிட் ரெயின் வரும்போது நம்ம பில்டிங்ஸ் மேலே இருக்கிற சிமெண்ட் எல்லாம் கொரோட் ஆயிரும். ப்ளஸ் மார்பிள்ஸ், நம்ம தாஜ்மஹாலில் இருக்கிற மார்பிள்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு கொரோடாக ஆரம்பிச்சிருச்சு. அதோட இம்பார்ட்டண்ட் ரீசன் வந்து இது ஆசிட் ரெயின். ஸோ அதோட ஃபார்முலா இங்கே இருக்குது. CaCO3 இது வந்துட்டு கால்சியம் கார்பனேட் ரியாக்ட்ஸ் வித் H2SO4. இது வந்துட்டு நம்மளோட சல்ஃபியூரிக் ஆசிடு. இஃப் CaSO4 அது வந்துட்டு கால்சியம் சல்ஃபேட் ப்ளஸ் வாட்டர் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகுது. ஸோ நம்மளோட கால்சியம் கார்பனேட் வந்து பில்டிங்கோட மார்பிளோட பேஸாக இருக்கும். ஸோ இதோட நம்மளோட ஆசிட் ரியாக்ட் ஆகும்போது அது வந்துட்டு ஃபுல்லாக கொரோடாக ஆரம்பிச்சிடும். இது அதோட ஃபர்ஸ்ட் எஃபெக்ட். செகண்ட் வந்து எஃபெக்ட்ஸ் ஈகோசிஸ்டம். நம்மளோட ஈகோசிஸ்டமை ஃபுல்லாக பாதிக்கிறதுக்கும் இது சான்ஸ் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, அது ரிமூவ்ஸ் பிளான்ட் நியூட்ரியன்ட் வந்துட்டு பிளான்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் க்ரோத். அந்த நியூட்ரியண்ட்டை ஃபுல்லாக இந்த H2SO4 இல்லாட்டி நைட்ரிக் ஆசிட் வந்து அழிச்சிரும். ஸோ வந்துட்டு நம்மளுக்கு நியூட்ரியன்ட் வந்து பிளான்ட்டுக்கு சரியாக கிடைக்காது. ஸோ அது வந்துட்டு ஈகோசிஸ்டமை பாதிக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொரோட்ஸ் வாட்டர் பைப்ஸ். இந்த வாட்டர் பைப்பெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி கரைஞ்சி போக வைக்கும். ஸோ அது பேர் வந்துட்டு லீச்சிங் என்னன்னு கேட்டாங்கன்னா, கொரோஷன் ஆஃப் வாட்டர் பைப்ஸ் ஒரு கொரோஷன் ஆஃப் மெட்டல் என்னவாக இருந்தாலும் அது வந்துட்டு லீச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு ஹியூமன்ஸ்க்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தாங்கன்னா, காசஸ் ரெஸ்பிரேட்டரி எலிமெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்துட்டு ரெஸ்பிரேஷன் நடக்குது இல்லையா, நம்ம சுவாசம் இருக்கிறது. ஸோ லங்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஹார்ம்ஃபுல். ஸோ இதுதான் வந்துட்டு எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஆசிட் ரெயின். இது வந்துட்டு இன்ட்ரோடக்ஷன். இது ரெண்டு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரியாக்ஷன். ஆசிட் ரெயின்னு கேட்டால் எப்படி வந்துட்டு நம்மளோட இது வேப்பராக இருக்கிற ஒரு கேஷியஸாக இருக்கிற SO2 வந்துட்டு நம்மளோட ரெயின் வாட்டரோட மிக்ஸ் ஆகிட்டு சல்ஃபியூரிக் ஆசிடாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்க்குற ஒரு ரியாக்ஷன். இதுதான் வந்துட்டு ஆசிட் ரெயின்.